மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. தேங்க்யூ. லாக்டவுனில் ஜாலியாக பப்ஜி விளாண்டுட்டு இருந்தேன். இப்போ ஸ்கூலு திறக்கிறதுன்ட்டு ஃபோனை பிடிங்கிட்டு புக்கை கொடுத்துட்டானு பர்றா. ஏய் என்னடா பண்றீங்க? படிக்கிறோம். படிக்கிறீங்களா? லாக்டவுன் முடிய போதில்ல. யாரா சொன்னா லாக்டவுன் முடிஞ்சிருச்சுன்னு? சின்னதாக நியூஸை பார்த்தோன்னே ஸ்கூலுக்கு கிளம்பி போகிற நூறு பசங்க நினச்சியா? ஏண்டி படுத்துற? வெயிடி வரண்டி வெயிடி. யோ பார்த்து போக மாட்டேன். சாரி சார். எதுக்கு சார் இவ்வளோ மாஸ்க்கு? இப்போ விளையாட்டு வாங்கி தெரியாது, லாக்டவுன் போட்டாங்கன்னா அதான் ஒரு சேஃப்டிக்கு. ஓஹோ. ஐயோ இவன் இடிச்சோம் அசிங்க சும்மா கேட்பான், நம்மளே ஓரமாக போயிடுவோம். தம்பி இதை கொஞ்சம் புரியா. என்னண்ணே பாட்டில் சவுண்ட் கேட்குது? எப்போ லாக்டவுன் போடுவாங்கன்னு தெரியாது, அதான். அதுக்குன்னு இவ்வளோவா? இல்லைப்பா, வண்டி பின்னா நிற்கிதே, நான் தான் 2 எடுத்துறேன். நீ வேணா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு, ஒரு 2 பாட்டில் தரேன். யோ போயா, போனா போது நீ இறக்கி வச்சா என்னைய ஹெல்ப் கூப்பிட்றான். இரு அவனை போலீஸில் மாட்டி விட்றான். மச்சானா யாரா நீ? டேய் நான் தான்டா. ஏய் பரவாயில்லடா, ஒழுங்கு பயங்கரமாக போட்டடா. டேய் அடிக்காதடா. என்னடா சவுண்டு வித்தியாசமாக கேட்குது? இப்போயே கூலிபு 40 ரூபா விற்கிறாங்க. லாக்டவுன் போட்டாங்கன்னா 100 ரூபா விற்பாங்க. அதுதான் சேஃப்டிக்கு வாங்கி வச்சுட்டு போகிறேன். அதுக்குன்னு இவ்வளோ வாடா? இதுவே கம்மிடா. ஆடு விட்ட மாதிரி தான் கரெக்டா? போய் தொலை, வந்துடாத தலையெழுத்து. சுரா போகிறோம். நீ நைட்டு குடிக்க எவன் மண்டை கலருன்னு தெரியலையே. என்னங்க ஒரு விஷயம் பேசணும். என்ன கண்ணே, என்ன விஷயம்? ஏங்க இந்த கல்யாண விஷயம். ஆமாம் கண்ணே, பயல் எடுக்கிற வயசாகிட்டே போகுது, பண்ணி வச்சிருவோம். கல்யாணம் எனக்கு? ஐயோ போன லாக்டவுன்ல பண்ணியிருந்தா செலவாவது மிச்சமாக இருக்கும். நம்ம அம்மா புத்தி எப்படி போகுது? எப்படியோ கல்யாணம் நடந்தால் சரி தான். அதனால என்ன கண்ணே, அப்பா வர லாக்டவுனில் பண்ணிவிடுவோம். அட கஞ்ச பேல. ஐயோ கல்யாணம் பேச்சு எடுத்துட்டானே. கல்யாணம் தான். டேய் என்ன நியூ இயர் பக்கம் புலம்பிட்டு இருக்க? உன் தம்பி ஒரு பக்கம் வெக்கப்பட்டு இருக்கான். என்னடா நடக்குது? தம்பியா? ஐயோ எஸ். டேய் என்னடா பண்ற? கல்யாணம் எனக்கு. அது எனக்கு. பாவிங்களா, சே இதாண்டா தம்பியே பிறக்க கூடாது. நான் வரேன்டா. டேய் எங்கடா போற? டே அண்ணா, முதல்ல யார் கல்யாணம் பண்ணுறான்றது முக்கியம் கிடையாது, யார் கரெக்டான டயத்தில் பண்ணுறான்றது தான் முக்கியம். என்ன பைத்தியம் மாதிரி பேசிட்டு போறான்? கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போகலாமா? அப்பனே விநாயகா, இந்த கொரோனா வந்து யார் பொழப்பையோ கெடுத்துச்சு. ஆனால் என் பொழப்பை வந்து டெவலப் பண்ணி விட்ட பார்த்தியா? யூ ஆர் கிரேட். வழக்கம் போல் இன்றைக்கி வியாபாரம் நல்லா நடந்துச்சுன்னா கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணிட வேண்டியதான். அது நடக்காது. நான் $650 மாத்திரம் 2 கொடுங்க. 2? ஐயோ இதில் இங்கிலீஷில் கேட்குறாங்க. குத்து போது பார்த்து கொடுப்போம். எவ்வளோண்ணா? 20 ரூபா. பச்சையில் 2, சிவப்பில் 2. மாஸ்க் ஒன்று கொடுங்கண்ணே. 20 ரூபாப்பா. இந்த மாஸ்க் இல்லைண்ணே. இதுவா? இந்த மாஸ்க்கும் இல்லைண்ணே. இதுவா? ஐயோ அண்ணா, எந்த மாஸ்க்குமே இல்லை. நான் பார்த்தா மாஸ்க் வாங்க வந்த மாதிரியே தெரியலையே. யாரா நீ? என்ன ஞாபகம் இல்லை? இல்லையே. நல்லா யோசிச்சு பாருங்க, யாரா இருப்பான்? மாஸ்க் ஒன்று கொடுங்கண்ணே. இந்த மாஸ்க் இல்லைண்ணே. இதுவா? ஐயோ அண்ணன், இந்த மாஸ்க்கும் இல்லை. வேற எந்த மாஸ்கடா? அந்த மாஸ்க்குண்ணே. நீயாடா? ஆமாண்ணே. இப்போ எதுக்குடா இது? ஆமாம், கொரோனா அப்கிரேடுங்கிறானுங்க. பொசுக்குன்னு லாக்டவுன் போட்டாங்கன்னு வச்சுங்க, நான் எங்கே போவேன்? லாக்டவுன் போகிறானோ இல்லையோ,
நீ மட்டும் வந்துடுறேன் அதுக்கு இது சரி டேய் டேய் 100 ரூபாடா. ஹலோ ஹலோ உன்னை முன்னாடியே வாங்கிட்டு சொன்னேன். மெடிக்கலுக்கு தான் அப்புறம் வாங்கிட்டு வந்துடுறேன் இப்போ பாரு லாக்டவுன் வர போட்டாங்க. ஐயோ என்னடி சொல்கிற? கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. கன்ஃபார்ம் ஆயிடுச்சா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பப்பி ஷேம் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரி போதும், எல்லாம் எந்திரிச்சு போங்க.